வணக்கம், நான் தான் உங்களுடைய தமிழ்பா. இதுதான் நம்முடைய சேனல் நோ டைட்டில். போன வீடியோவில் ரொம்ப சூப்பரான ஆடம்பரமான ட்ரக்ஸை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவும் நீளமான சில ட்ரெயின்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிற ட்ரெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது ரியோ டென்டோ. இதுவும் ரொம்பவும் சூப்பரான நீளமான ட்ரெயினுங்க. இந்த ட்ரெயின் எங்கே காணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது ஆஸ்திரேலியாவில் தான் இந்த ட்ரெயின் காணப்படுதுங்க. இந்த ட்ரெயினுடைய நீளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2400 மீட்டருங்க. அதாவது 2.4 கிலோமீட்டர் தான் இந்த ட்ரெயினுடைய நீளம். அது மட்டும் இல்லை, இந்த ட்ரெயினுக்கு பின்னாடி எதை எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த இரும்பு பொருள் இருக்குல்லாங்க, அந்த இரும்பு தாதுவை தான் இவங்க இந்த ட்ரெயினில் கொண்டுட்டு போகிறாங்க. இதுவும் ரொம்பவும் சூப்பரான ரொம்பவும் நீளமான ஒரு ட்ரெயினுங்க. கண்டிப்பாக இந்த ட்ரெயின் கூட உங்களுக்கு பிடிக்கும். அடுத்தால நம்ம பார்க்க போகிறதான ரொம்பவும் நீளமான ட்ரெயின் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அது மொரட்டேனியா ட்ரெயினுங்க. இந்த ட்ரெயின் கூட ரொம்பவும் சூப்பரான நீளமான ட்ரெயினுங்க. இந்த ட்ரெயின் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரெயினுடைய பேர் தாங்க இந்த ட்ரெயின் இருக்கிறதான நாட்டோடைய பேர் வரும். இந்த நாட்டுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மொரட்டோனியா. இதுவும் ரொம்பவும் சூப்பரான ஒரு ட்ரெயினுங்க. இந்த ட்ரெயினுடைய நீளம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 3000 மீட்டருங்க. அதாவது 3 கிலோமீட்டருங்க இந்த ட்ரெயினுடைய நீளம். இந்த ட்ரெயின்லையும் எதை எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இரும்பு தாதுவை தான் இந்த ட்ரெயின்லையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. இதுவும் ரொம்பவும் நீளமான சூப்பரான ஒரு ட்ரெயினுங்க. கண்டிப்பாக இந்த ட்ரெயினும் உங்களுக்கு பிடிக்கும். அடுத்தால நம்ம பார்க்க போகிற ட்ரெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது கராகஸ். இதுவும் ரொம்ப ஒரு சூப்பரான நீளமான ட்ரெயினுங்க. இந்த ட்ரெயின் எந்த நாட்டில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இது பிரேசிலில் இருக்குதுங்க. இந்த ட்ரெயினுடைய நீளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3000 மீட்டருங்க. அதாவது 3 கிலோமீட்டர் இந்த ட்ரெயினுடைய நீளங்க. இந்த ட்ரெயினுக்கு பின்னாடி எதை எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, காப்பர் மற்றும் மேங்கனீஸ் தாதுவை எடுத்துகிட்டு போகிறாங்க. அதோட கூட பெட்ரோலியத்தையும் இந்த ட்ரெயினில் எடுத்துகிட்டு போகிறாங்க. இதுவும் ரொம்ப சூப்பரான நீளமான ட்ரெயினுங்க. கண்டிப்பாக இந்த ட்ரெயினும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அடுத்தால நம்ம பார்க்க போகிறதான ட்ரெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது டேக்கனுங்க. இதுவும் ரொம்ப சூப்பரான நீளமான ட்ரெயினுங்க. அது மட்டும் இல்லை, இந்த ட்ரெயின் எந்த நாட்டில் ஓடுதுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ரொம்பவும் நெருக்கமாக இருக்கிறதான சீனாவில் தாங்க இந்த ட்ரெயின் ஓடுதுங்க. இந்த ட்ரெயினும் ரொம்பவும் சூப்பரான நீளமான ட்ரெயினுங்க. இந்த ட்ரெயினுடைய நீளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3200 மீட்டருங்க. அதாவது 3.2 கிலோமீட்டர் தான் இந்த ட்ரெயினுடைய நீளங்க. இந்த ட்ரெயினில் எதை எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிலக்கரி சுரங்கத்தில் இருந்து நிலக்கரியை தான் இந்த ட்ரெயினில் வெட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. இதுவும் ரொம்ப சூப்பரான நீளமான ட்ரெயின் தாங்க. கண்டிப்பா இந்த ட்ரெயினும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அடுத்தால நம்ம பார்க்க போகிறதான ட்ரெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது BNSF ட்ரெயின் தாங்க. இதுவும் ரொம்ப சூப்பரான நீளமான ட்ரெயினுங்க. இந்த ட்ரெயின் எந்த நாட்டில் ஓடுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது அமெரிக்காவில் தாங்க இந்த ட்ரெயின் ஓடுது. இந்த ட்ரெயினுடைய நீளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3600 மீட்டருங்க. அதாவது 3.6 கிலோமீட்டர் தான் இந்த ட்ரெயினுடைய நீளங்க. இந்த ட்ரெயினுக்கு பின்னாடி எதை எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கண்டெய்னர் தான் இந்த ட்ரெயினுக்கு பின்னாடி எடுத்துகிட்டு போகிறாங்க. இதுவும் ரொம்ப சூப்பரான நீளமான ட்ரெயின் தாங்க. அடுத்தால நம்ம பார்க்க போகிறதான ட்ரெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது கனடியன் நேஷனல் தாங்க. இதுவும் ரொம்பவும் சூப்பரான நீளமான ட்ரெயின் தான். இந்த ட்ரெயினும் எந்த நாட்டில் ஓடுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ட்ரெயினுடைய பேர்லேயே அந்த நாடு வந்துட்டு, அதாவது கனடாவில் தான் இந்த ட்ரெயினும் ஓடுதுங்க. இந்த ட்ரெயினுடைய நீளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4200 மீட்டர் தாங்க. அதாவது 4.2 கிலோமீட்டர் தான் இந்த ட்ரெயினுடைய நீளம். இந்த ட்ரெயின்லையும் எதை எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கண்டெய்னர் தான் இந்த ட்ரெயின்லையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. இதுவும் ரொம்பவும் நீளமான சூப்பரான ட்ரெயின் தாங்க. கண்டிப்பாக இந்த ட்ரெயினும் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும். அடுத்தால நம்ம பார்க்க போகிறதான ட்ரெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது யூனியன் பசிபிக்குங்க. இந்த ட்ரெயின் எந்த நாட்டில் ஓடுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது அமெரிக்காவில் தான் இந்த ட்ரெயினும் ஓடுதுங்க. இந்த ட்ரெயினுடைய நீளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5500 மீட்டர். அதாவது 5.5 கிலோமீட்டர் தான் இந்த ட்ரெயினுடைய நீளங்க. இந்த ட்ரெயினுக்கு பின்னாடி எதை எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கண்டெய்னர் தான் இந்த ட்ரெயினுக்கு பின்னாடி எடுத்துகிட்டு போகிறாங்க. இதுவும் ரொம்பவும் நீளமான சூப்பரான ட்ரெயின் தாங்க.
அடுத்தால நம்ம பார்க்க போறதான ட்ரெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது சீசன் சத்தானா ட்ரெயின் தாங்க. இந்த ட்ரெயின் எந்த நாட்ல ஓடுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது சவுத் ஆஃப்ரிக்கால தான் இந்த ட்ரெயினும் ஓடுதுங்க. இந்த ட்ரெயினுடைய நீளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, 7300 மீட்டருங்க. அதாவது 7.3 கிலோமீட்டர் தான் இந்த ட்ரெயினுடைய நீளங்க. இந்த ட்ரெயினுக்கு பின்னாடி எத எடுத்துட்டு போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிலக்கரிய தான் எடுத்துட்டு போறாங்க. இதுவும் ரொம்பவும் சூப்பரான, பிரம்மாண்டமான, நீளமான ட்ரெயின். கண்டிப்பா இந்த ட்ரெயினும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். கடைசியா நம்ம பார்க்க போறதான ட்ரெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது பிஹெச்பி பில்லிட்டன் தாங்க. இதுவும் ரொம்பவும் சூப்பரான ஒரு ட்ரெயினுங்க. இந்த ட்ரெயின் எந்த நாட்ல ஓடுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது ஆஸ்திரேலியால தான் இந்த ட்ரெயின் ஓடுதுங்க. இந்த ட்ரெயினுடைய நீளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, 7300 மீட்டர் தான் இந்த ட்ரெயினுடைய நீளங்க. அதாவது 7.3 கிலோமீட்டர் இந்த ட்ரெயினுடைய நீளம். இந்த ட்ரெயினுக்கு பின்னாடி எத எடுத்துட்டு போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மாண்டமான அளவுல இரும்பு தாது ஒட்டி எடுத்துட்டு போறாங்கங்க. இந்த ட்ரெயின் கூட ரொம்பவும் சூப்பரான, நீளமான, அதே சமயத்துல பிரம்மாண்டமான ட்ரெயினா இருக்கும். கண்டிப்பா இந்த ட்ரெயினும் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்குங்க. வீடியோடைய முடிவுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்ம பார்த்த ட்ரெயின்ஸ்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ட்ரெயின் எது அப்படின்றத கீழ இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. வீடியோ பார்த்து முடிச்சோன்னா செய்ய வேண்டிய எல்லா விஷயத்தையும் மறக்காம செஞ்சிடுங்க. மீண்டும் இது போன்ற அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழ் பாய். டாடா.